லஞ்ச் பாக்ஸ்க்கு ஈஸியாக 10 மினிட்ஸில் செய்கிற மாதிரி காளான் மல்லி சாதம் எப்படி செய்கிறதுங்கிற பார்த்தாலும் இதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியை வாஷ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன், 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன், இது கூட 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், 10 பல் பூண்டு சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். கூடவே ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ப்ரெஷர் குக்கரில் தாளிப்பு கொடுத்தலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 1 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கூடவே பட்டை கிராம்பு எல்லாம் 2 மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். பொன்னிறம் ஆக வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கணும். இது கூடவே வந்து 1 பாக்கெட் காளானை க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட வந்து சேர்த்துட்டு ஒன்றா வந்து கலந்து எல்லாம் பச்சை வாசனையெல்லாம் போய் காளானில் இருக்கிறது நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கிறேன் அலசிட்டு. இது கூடவே 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். அரிசியை ஒரு 1/2 மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மலர வெந்து வரும். லாஸ்ட்டாக 1/2 லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கொதி விட்டு வந்ததும் குக்கரில் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்தால் அவ்வளோதான் தயாராகிடும். மல்லியோட ஃப்ளேவரில் காளான் சாதம் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 10 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம், வடகம், தயிர், வெங்காயம்னு எது வேணாலும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே போல் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ் நிறைய இருக்குது சேனலில், செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோ.